செந்தில் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பேசுகிறேங்க. பல்லடம், திருப்பூர் மாவட்டம். பண்ணை வாகனம் இது சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 3, உயரம் வந்து 3 அடி. இந்த பண்ணை வாகனம் வந்து இது தேங்காய் ஏற்றிட்டு போகிறக்கு, இல்லை உங்களுக்கு தீவனமோ இல்லை ஆடு இந்த மாதிரி எது வேணாலும் ஏற்றிட்டு போய்க்கலாம். குறைஞ்ச ஒரு 250 கிலோ வந்து தாராளமாக நீங்கள் ஏற்றிட்டு போய்க்கலாம். உங்கள் தோட்டத்துக்குள்ளே இதுக்கெல்லாம் ஓட்டிக்கலாம். ஒரு 2 மூட்டை ஏதாவது பருத்தி கொட்டை புண்ணாக்கு எடுத்து வரனாலும் அதுக்கு யூஸ் ஆகும். இப்போ ஓட்டி காமிச்சு உங்களுக்கு டெமோ காட்டுறேன், பாருங்கள். தேவைப்படுவோர் எங்கள் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுசுமே செஞ்சு கொடுக்குறோம், அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ரொம்ப இதாக இருக்கும். பேக் சைடு வந்து டோர் கொடுக்குறோம் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து டோரு. இதில் வந்து நீங்கள் எது வேணாலும் ஏற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஸ்கூட்டர் வீல் வந்து 4 வீல் போட்டிருக்கிறோம். ஓட்டுறதுக்கு வந்து நல்லா இருக்குது. கரடமுடான சாலைகளுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக போய்க்கும். இதில் வந்து ஒரு பின் ஒன்று கழட்டி விட்டிங்கன்னா சரி, இதை அழுங்காமல் கழட்டிக்கலாம். வண்டி தனியாக நீங்கள் ஓட்டிக்கலாம். இந்த ட்ராலி தனியாக நின்றுக்கும். உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு ஓட்டுறக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ ஓட்டி காட்டுற வீடியோ வந்து பாருங்கள். நன்றி.